Welcome, learners. We are very happy to meet you here. Kindly listen to our audios daily and enrich your language. Thank you all. English Companion. Welcome learners. Day 10, Class 10. இன்னைக்கு ஸ்பீச் சவுண்ட்ஸ் இன் இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். சில அடிப்படையான தகவல்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஈஸி டு ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணலாம். சில வேர்ட்ஸ் நான் உங்களுக்கு உச்சரிக்கிறேன். ஃபில், ஃபுல், ஃபீல், பைக், பேக், bake, 10, ton, turn. Can you find the difference in the pronunciation of each of the words? உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? Do the sounds in a group mean the same? No. So ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. இப்போ ஜோடியான ரெண்டு சொற்கள் எடுத்துக்கலாம். பாஸ், பிக், பிக், டென், டென், சிங், சிங்க், ஷிப், சிப். ஸோ வேர் டு யூ ஹியர் த டிஃப்ரென்ஸ்? உங்களுக்கு தெரியும். சிங்க் அப்படிங்கிறதுக்கு SINK, சிங் அப்படிங்கிறது SING. ஸோ ஈச் லாங்குவேஜ் ஹேஸ் எ செட் ஆஃப் மீனிங்ஃபுல் சவுண்ட்ஸ். These sounds are useful in forming syllables and producing words. தமிழ் எடுத்துக்கங்க, எழுத்துக்கள் இருந்தால் போதும், கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண முடியும்? வேர்ட்ஸை படிக்க முடியும். இப்போ பா இத் தி ர இம், பாத்திரம். க தா பா இத் தி ர இம், கதாபாத்திரம். ஸோ இன் Tamil, the letters of the alphabet and the sounds they produce are the same. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இடங்களில் நம்ம ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ஃபபெட் அப்படி. ஸோ ஆல்ஃபபெட் அப்படிங்கிறது தான் சரி, ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆல்ஃபபெட் மீன்ஸ் டோட்டல் நம்பர் ஆஃப் லெட்டர்ஸ் இன் அ பர்டிகுலர் லாங்குவேஜ் அப்படின்னு அர்த்தம். ஒரு மொழியில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களை தான் நம்ம ஆல்ஃபபெட் அப்படின்னு சொல்கிறோம். இனிமேல் நம்ம ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ a knowledge of Tamil alphabet is enough to read the printed words and sentences. ஆங்கிலத்தில் அப்படி இல்லை உங்களுக்கு. உதாரணத்துக்கு சில வேர்ட்ஸ் நான் உச்சரிக்கிறேன், நல்லா கவனிங்க. ஆர்மி, ARMY, ஆர்மி. ஆப்பிள், ஏபிள், ஆல். ஸோ நான் உச்சரித்த இந்த எல்லா சொற்களிலையுமே வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஏ. ஆனால் ஏ வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இதில் ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படவே இல்லை. ஸோ இங்கிலீஷ் இஸ் நாட் அ ஃபனட்டிக் லாங்குவேஜ். The letters do not always correspond to the sounds. அப்போ 26 எழுத்துக்கள் மட்டும் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம வந்து கரெக்ட் ப்ரொனன்சியேஷன் கொடுக்க முடியாது வேர்ட்ஸுக்கு. ஸோ 26 லெட்டர்ஸ் இருக்குது. எதுக்காக? ஃபார் ரீடிங் அண்ட் ரைட்டிங். பட் லிசனிங் அண்ட் ஸ்பீக்கிங் ஃபார் லிசனிங் அண்ட் ஸ்பீக்கிங் தேர் ஆர் 44 சவுண்ட்ஸ். அப்போ 26 எழுத்துக்கள் ரீடிங் ரைட்டிங்க்கு வச்சுக்கிறோம். 44 சவுண்ட்ஸ், அந்த 26 எழுத்துக்களும் சேர்ந்து மொத்த ஒலிகள் 44. அது லிசனிங் ஸ்பீக்கிங்க்கு நம்ம பயன்படுத்தணும். ஆர்கன்ஸ் ஆஃப் ஸ்பீச். என்னென்ன ஆர்கன்ஸ் நம்ம பயன்படுத்தி பேசுகிறோம்? பேச்சொலிகள் எப்படி பிறக்கின்றன, எத்தனை இடங்களிலிருந்து பிறக்கின்றன அப்படின்னா 5 இடங்களிலிருந்து பிறக்கின்றன. லேபியல்ஸ், டென்டல்ஸ், கட்ரல்ஸ், நாஸ்ட்ரல்ஸ் அண்ட் பலேட்டல்ஸ். லேபியல்ஸ் அப்படின்னா லிப்ஸ், உதடு சார்ந்த எழுத்துக்கள். டென்டல்ஸ், பல் சார்ந்த எழுத்துக்கள்.
நாஸ்ட்ரல்ஸ் மூக்கு சார்ந்த எழுத்துக்கள் மூக்கொலிகள். கட்ரல்ஸ் உணவு குழாய் சார்ந்த எழுத்துக்கள் ஃபுட் பைப். அண்ட் பலேட்டல்ஸ் அன்னம் சார்ந்த எழுத்துக்கள் மேல் அன்னம், அன்னம் சார்ந்த எழுத்துக்கள். இப்படி 5 இடங்களிலிருந்து ஒலிகள் பிறக்கின்றன. ஸோ do you know how we speak? We produce speech sounds first. Sounds make up words. ஓகே, இப்போ இந்த சவுண்ட்ஸ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா, the air inside the lungs passes through the windpipe and a few other internal organs like vocal cords, pharynx, mouth cavity, and escapes through the lips. So during this passage, the friction and vibration at different places produce the speech sounds. அப்போ நம்ம நுரையீரல்களில் உள்ளே இருக்கக்கூடிய காற்றானது மூச்சுக்குழாய் வழியாக அதர் ஆர்கன்ஸ் வழியாக, எப்படி என்னென்ன அதர் ஆர்கன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வோக்கல் கார்ட்ஸ் குரல் நாண்கள், மவுத் கேவிட்டி, இது வழியாக என்ன ஆகுதுங்க அப்படியே வந்து எஸ்கேப் ஆகி லிப்ஸ் வழியாக என்ன ஆகுது வெளியாகுது. இந்த பேசேஜில் அந்த சவுண்ட்ஸ், அந்த ஏர் வெளியே வரும்போது ஏற்படக்கூடிய உராய்வுகள், ஃப்ரிக்ஷன் அண்ட் வைப்ரேஷன் அதிர்வுகள், இதுதான் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் நமக்கு ஸ்பீச் சவுண்டாக மாறுது. இப்போ டோட்டலாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2ஆக பிரிக்கிறோம். ஆல்ஃபபெட், இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டை வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ். வவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 வவல்ஸ் இருக்குது. கான்சனன்ட்ஸ் 21 இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட்ஸ் எடுத்துட்டோம்னா, இங்கிலீஷ் ஸ்பீச் சவுண்ட்ஸ் எடுத்துட்டோம்னா 44 சவுண்ட்ஸ் நான் சொன்னேன் ஏற்கனவே. இந்த 44 சவுண்ட்ஸை வந்து வவல் சவுண்ட்ஸ் அண்ட் கான்சனன்ட் சவுண்ட்ஸ்னு பிரிச்சுக்கிறோம். அந்த வவல் சவுண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 20 சவுண்ட்ஸ் இருக்குது. கான்சனன்ட் சவுண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 24 இருக்குது. வவல்ஸை மேலும் 2 வகையாக பிரிக்கிறோம், பியோர் வவல்ஸ் அண்ட் டிஃப்தாங்ஸ். பியோர் வவல்ஸ் அப்படிங்கிறது 12 சவுண்ட்ஸ் இருக்குது. டிஃப்தாங்ஸ் அப்படிங்கிறது 8 சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமாக இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, AEIOU இந்த 5 எழுத்துக்களை தான் நம்ம வவல்ஸ்னு சொல்கிறோம். இது வந்து ஓப்பன் சவுண்ட்ஸ். அப்போ ஏன் இதை வவல்ஸ் சொல்கிறோம், ஏன் மற்றதெல்லாம் கான்சனன்ட்னு சொல்கிறோம், என்ன காரணம்? வவலுக்கும் கான்சனண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? உயிரெழுத்துனா என்ன, மெய்யெழுத்துனா என்ன? வவல்ஸ்னால் உயிரெழுத்து, கான்சனன்ட்ஸ்னால் மெய்யெழுத்து. So when you produce sounds, if there is no obstruction on the path that you produce sound, that is called a vowel. அப்போ ஓப்பன் சவுண்டு, தங்குதடை இல்லாமல் வெளியேறக்கூடிய சவுண்ட். AEIOU எங்கேயுமே தடை இல்லை. அப்போ தடை இல்லாமல் வெளிப்படக்கூடிய எழுத்துக்களை நம்ம வவல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். மெய் எழுத்துக்கள் கான்சனன்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா தடைபடும். பி, சி, பி அப்படிங்கும்போது என்ன ஆகுதுங்க, உங்களுக்கு 2 உதடுகள் வந்து ஒட்டுது. பி, இந்த உதடுகள் ஒட்டாமல் பி சொல்லவே முடியாது. சி, தி ஏர் டச்சஸ் த டாப் ரோ ஆஃப் த டீத். அந்த ஏர் என்ன ஆகுதுங்க நமக்கு மேலே டாப் ரோ ஆஃப் த டீத்துடைய மேல் வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா டச் ஆகுது. டி, டி உச்சரித்து பாருங்கள். இந்த டி அப்படிங்கிறது நாக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா மேலே அன்னத்தில் போய் டச் ஆகும். டச் ஆகாமல் டி சொல்ல முடியாது. அப்போது தடைபட்டு வெளிப்படக்கூடிய எழுத்துக்களை மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கிலீஷில் ஸ்பீச் சவுண்ட்ஸ் 44 இருக்குது. பியோர் வவல்ஸ், டிஃப்தாங்ஸ் இந்த 2 சேர்ந்து தான் 20. அதுதான் வவல்ஸ்னு சொல்கிறோம், வவல் சவுண்ட்ஸ். கான்சனன்ட்ஸ் 24. ஸோ டிஃப்தாங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, a diphthong sound is also called a vowel glide. So it starts from one vowel, moves on and ends in another vowel. இதுதான் வந்து உங்களுக்கு டிஃப்தாங் அப்படின்னு சொல்கிறோம். இதை பின்வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். Diphthong is a combination of 2 vowel sounds. 2 உயிரெழுத்துக்களுடைய இணைப்பை தான் நம்ம என்ன சொல்கிறோங்க, டிஃப்தாங் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் சுருக்கமாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது வைப்ரேஷன் வரக்கூடிய சவுண்ட்ஸ் இருக்குது, வைப்ரேஷன் வராத சவுண்ட்ஸ் இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுடைய குரல் வந்து கொஞ்சம் ரஃப்பாகவும் பெண்களுடைய குரல் வந்து சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இப்போது ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொண்டை பகுதியில் அந்த குரல் வளை வந்து பார்த்திங்கன்னா சற்று வெளியே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு அந்த அமைப்பு இருக்காது. இந்த பகுதி தான் ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடம்ஸ் ஆப்பிள், அதாவது த ஃபஸ்ட் உமன் ஆஃப் த வேர்ல்டு ஈவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழத்தை சாப்பிடும்போது அந்த சர்பெண்டனுடைய பேச்சு கேட்டு மயங்கி த ஃபர்பிடன் ஃப்ரூட்டை சாப்பிடும்போது அந்த பழம் போய் அதில் கூடிய ஒரு துண்டு வந்து மாட்டிட்டு தான் சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆடம்ஸ் ஆப்பிள், ADAM அப்பாஸ்ட்ரோஃபி ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியில் நீங்கள் கையை வச்சிங்கன்னா எழுத்துக்கள் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணும்போது வைப்ரேஷன் ஆகிறது தெரியும். ஸோ த சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ்டு வித் த வைப்ரேஷன் ஆஃப் த வோக்கல் கார்டு, அது பேர் வோக்கல் கார்ட்ஸ், குரல் நான்கள். அந்த வோக்கல் கார்ட்ஸில் உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் வந்துச்சுன்னா தே ஆர் கால்டு வாய்ஸ்டு சவுண்ட்ஸ். த சவுண்ட்ஸ் தட் டு நாட் ப்ரொடியூஸ் வைப்ரேஷன் ஆர் கால்டு வாய்ஸ்லெஸ் சவுண்ட்ஸ். அப்போ எழுத்துக்களை நீங்கள் உச்சரிக்கும் போது இந்த இடத்துல இந்த தொண்டை பகுதியில் லைட்டாக அழுத்திட்டு நீங்கள் எழுத்துக்களை உச்சரித்து பாருங்கள். எந்தெந்த எழுத்துக்களுக்கெல்லாம் வைப்ரேஷன் வருதோ அதெல்லாம் வாய்ஸ்டு சவுண்ட்ஸ். எந்தெந்த எழுத்துக்களுக்கெல்லாம் உங்களுக்கு வைப்ரேஷன் வரலையோ அதெல்லாம் வாய்ஸ்லெஸ் சவுண்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க.